ஹலோங்க, வணக்கம் அண்ட் வெல்கம் டு அவர் சேனல் கிச்சன் நண்பர்கள். இன்னைக்கு நம்ம சேனலில் ஹோட்டல் ஸ்டைல் வெஜ் குருமா எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு மிக்சியில் தேங்காய் சேர்த்துடலாம். அது கூடவே 4லேருந்து 5 போல் பச்சை மிளகாய் அண்ட் ஒரே ஒரு பூண்டு. சின்ன பூண்டாக இருந்தால் 2 பல்லு சேர்த்துக்கோங்க. 1/2 ஸ்பூன் போல் சீரகம், அரை ஸ்பூன் போல் கசகசா, முந்திரி ஒரு 5-6 போல் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன் அளவுக்கு. அண்ட் இது வந்து வேர்க்கடலை தோல் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம வெஜ் குருமா வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதை வந்து நம்ம ஃபுல்லாக குக்கர்லேயே தான் செய்ய போகிறோம். ஸோ ஒரு குக்கர் வச்சாச்சு. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு 1/2 ஸ்பூன் போல் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த எண்ணெயில் நம்ம ஹோல் கரம் மசாலா சேர்த்துடலாம். பிரியாணி இலை, லவங்கம், பட்டை, அன்னாசி மொக்கு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்துடலாம். கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். இதில் 4-5 போல் புதினா இலைகளை சேர்த்துடலாம். இது வந்து இந்த குருமாவுக்கு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். 2 பச்சை மிளகாவும் சேர்த்தாச்சு. நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எது வேணால் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். நறுக்கி வச்சுருக்க தக்காளியும் இதில் சேர்த்துடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க காய்கறிகளை சேர்த்துக்கலாம். பீன்ஸ் 1 கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்தாச்சு. உங்களுக்கு என்ன காய்கறி விருப்பமோ அதை சேர்த்துக்கோங்க. 1 கப் அளவுக்கு கேரட், உருளைக்கிழங்கு 1 கப், காலிஃப்ளவர் கூட குருமாக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அது வச்சுருந்தீங்கன்னா அதுவும் கொஞ்சம் போட்டுக்கோங்க. பட்டாணி இருந்தாலும் சேர்க்கலாம். இந்த காய்கறி எல்லாத்தையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம்லே அந்த தேங்காய் பேஸ்ட்டை இப்போ இந்த நேரத்தில் இதோட சேர்த்துடலாம். உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா குழம்பு மாதிரி வேணும்னா நிறைய தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை கிரேவி மாதிரி வேணும்னா ஓரளவுக்கு மீடியமான தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த குருமாக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்துடலாம். இதை நல்லா ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டு நம்ம குக்கர் வந்து மூடி போட்டு வச்சிடலாம். 3 விசில் வந்தாலே போதுமானது. நல்லா காயெல்லாம் வெந்துடும். அதுக்கு மேலே விட்டிங்கன்னா காயெல்லாம் நல்லா குழஞ்சி போயிடும். ஸோ 3 விசில் கரெக்டாக இருக்கும். ஸோ 3 விசில் வந்தாச்சு. நாங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். ப்ரெஷர் ஃபுல்லாக இறங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ நம்மளோட ஹோட்டல் ஸ்டைல் வெஜ் குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஃபைனலாக கொத்தமல்லி இலைகளை தூவி விட்டுடலாம். சூப்பரான இந்த வெஜ் குருமா சப்பாத்தி, பூரி, இடியாப்பம், பரோட்டா, என் ரைஸுக்கு கூட நல்ல காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் இன்றைக்கி இந்த சப்பாத்தியோடு தான் சாப்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் கிச்சன் நண்பர்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போகிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். தேங்க்யூ.